அது ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு வேற. இந்த மலைக்கோட்டை வாசலிலே திரளான பொதுமக்களும் கட்சி இயக்கங்களை சார்ந்த ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற திமுக உட்பட உங்களுக்கு எல்லாம் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இன்னைக்கு ஆட்சி முடிஞ்சு போச்சு. திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்தாச்சு. அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மே 4ஆம் தேதி கிழக்கு சட்டமன்ற தொகுதி முதல் வெற்றி. அந்த வெற்றியினுடைய சொந்தக்கார அருமை அண்ணன் ராஜசேகர் ரெட்டலையில நீங்க எல்லாரும் வாக்களிக்கணும். இன்னைக்கு எல்லாரும் இந்த ஒரு 25 நாளா சிரமப்பட்டு மக்கள்கிட்ட வந்து எல்லாம் காமிச்சு ஓட்டு கேட்டீங்க. ஆனா பவுடர் பூசிக்கிட்டு ஸ்டார் வேட்பாளர்னு இங்க விஜய் வந்துட்டு இந்த தெலுங்கு வந்தாரா, ஏதோ ஏர்போர்ட்ல ஏர்போர்ட்